வணக்கம். இன்றைக்கி ஒரு மில்க் ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு 1/2 லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கு, 1/2 கப்பு சர்க்கரை, ஒரு லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கேங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க செய்முறையை. பேன் எடுத்து அடுப்பில் வச்சாச்சுங்க. இந்த 1/2 லிட்டர் பால் எடுத்து கொதிக்க வச்சிடலாங்க. பால் கொதிக்கட்டுங்க. பால் நல்லா கொதித்து வருதுங்க. லெமன் ஜூஸ் ஆட் பண்ணலாங்க. ஆட் பண்ண உடனே கொஞ்சம் 1 ஸ்பூன் ஆட் பண்ண உடனே நல்லா திரிஞ்சு வந்துருச்சுங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் கட்டி கட்டியாக கொஞ்சம் ஃபார்ம் ஆகும். இன்னும் கொஞ்சம் திரிஞ்சு வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஃபுல்லாக திரிஞ்சு வந்துருச்சுங்க. இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணலாங்க. இப்போ இதில் ஃபில்ட்ரு பண்ணலாங்க. இப்போ இந்த பாலோட இந்த ஏடுகளோட தண்ணியை போட்டு நல்லா கழுவிட்டு வந்துடலாங்க. சில் தண்ணியை ஊற்றி இப்போ 2 டைம் இதை கழுவியாச்சுங்க. இதையும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதில் இருக்க தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த பன்னீரை ரெடி பண்ணியாச்சுங்க. நல்லா பிழிஞ்சிட்டு ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இதை திரும்பவும் எடுத்து பேனில் போட்டுக்கலாம். இதையே நல்லா கட்டி கட்டி இது பண்ணால் நம்ம வீட்டிலையே பன்னீர் ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இதை எடுத்து இதில் ஒரு நம்ம ஸ்வீட் பண்ண போகிறோங்க. கொஞ்சம் கடாய் காஞ்சி இதான உடனே சவுண்டு வந்த உடனே நம்ம சுகர் ஆட் பண்ணிடலாங்க. எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை நம்ம லெமன் பிழிஞ்சு விட்டனால அதில் வந்து அந்த லெமன் வாசனை இருக்கும். அதுக்காக தான் 2-3 டைம் நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணோம், தண்ணியை ஊற்றி கழுவி எடுத்தோம். இப்போ நல்லா பேன் காஞ்சி அந்த சவுண்டு வந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம சர்க்கரையை ஆட் பண்ணிடலாம். இந்த ஸ்வீட் சிரப்பெல்லாம் இந்த பன்னீரில் வந்து நல்லா உறிஞ்சி வர்றந்தினி நம்ம கிளறி விட்டுகிட்டே இருக்கலாங்க. அப்போ தான் சாப்பிட்றப்ப பன்னீர் நமக்கு இந்த ஸ்வீட் பன்னீர் ஜூஸியாக இருக்கும். இது கூட தேவைப்பட்டால் நம்ம ஏலக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்களேன், நல்லா இந்த பொன்னிறமாக வருது இந்த பன்னீர் எல்லாம் சர்க்கரையோடு சேர்ந்து வர்றப்ப நல்லா சாப்பிட்றப்பயே கச்சுக்குன்னு இருக்குங்க. இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். சுவையான பன்னீர் ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க ஸ்வீட்டாக. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.